இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு கோட்லெஸ் டிரைவ் ரில்லரை எப்படி பாதுகாப்பாக லாங் லைஃப் கிடைக்கக்கூடிய அளவுக்கு யூஸ் பண்ணலாம்ன்றதை பார்க்கலாம். இது டொங்சன் கம்பெனியோட 12 volt cordless drive driller. இதில் மேக்ஸிமம் கிளாம்பிங் கெப்பாசிட்டியாக 10 mm கொடுத்துருக்கு. டார்க் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒன்லேருந்து 18 வேரியன்ட் டார்க் செட்டிங்கும், ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக மேலே 2 கியர் செட்டிங்கும், ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ஸ்விட்சஸும், பேட்டரி லெவலில் மானிட்டர் பண்ணுறதுக்காக பேட்டரி இண்டிகேஷன் லைட்டும் அடிஷனலாக LED லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் எதுக்கு இந்த டார்க் செட்டிங் 1லேருந்து 18 வரையும் தந்திருக்கிறாங்க, நாங்கள் இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதில் குறைந்தளவான டார்க்கை பயன்படுத்தி நாங்கள் என்னத்துக்கு ஃபிட் பண்ண போகிறோம்னு சொன்னால், ஒரு சன்பாக்ஸில் ஒரு ப்ளக்கை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூ டைட் பண்ணும்போது இதுக்கு அதிகளவான டார்க் தேவையில்லை. அதிகளவான டார்க்கை கொடுத்து இதை ஃபிட் பண்ணினோம்னு சொன்னால் அந்த பிளாஸ்டிக் சன்பாக்ஸோ இல்லாட்ட அந்த ப்ளக்கோ இல்லாட்ட அந்த ஸ்க்ரூவோ டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுவே நாங்கள் ஒரு பலகையிலையோ இல்லாட்ட அலுமினியம் பொடியிலையோ ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது அங்கே அதிகளவான டார்க் இல்லாட்டா அந்த ட்ரில் வந்து பழுதாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நாங்கள் குறைந்தளவு டார்க்கை பயன்படுத்தி அதிகளவான ஹெவியான மெட்டல்லையோ இல்லாட்ட வுட்லேயோ அதில் ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது அங்கே எங்களுக்கு ட்ரில்லில் தெரியும் பார்க்க அந்த ட்ரில் வந்து சுத்த கஷ்டப்படும். அதே மாதிரி தான் நாங்கள் அதுக்கு வந்து டார்க்கு அதிகரித்து, அதாவது 18 வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஃபிட் பண்ணலாம். அதிகளவான இந்த டிரைவ் ரில்லர் வந்து பழுதாகிற காரணமே இந்த டார்க் செட்டிங் ஒழுங்காக நாங்கள் மெயின்டைன் பண்ணாதது தான். என்னத்துக்காகன்னு சொன்னால், இப்போ ஒரு ஹெவியான மெட்டலில் வந்து நாங்கள் டார்க்கை குறைச்சி பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது இந்த டிரைவ் ரில்லர் அவ்வளோ ஒரு பெரிய ஹெவியாக தாங்க இல்லாமல் டார்க் இல்லாமல் அது அந்த சர்க் வந்து பழுதாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்தது வந்து இதில் கியர் செட்டிங் தந்திருக்காங்க. 2 கியர் செட்டிங் தந்திருக்கு. கியர் செட்டிங் பெரும்பாலும் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னத்துக்காக பயன்படுத்துகிற கியர் செட்டிங், அதாவது ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கியர் செட்டிங்கை பாவிக்க போகிறோம். எங்களுக்கு வேகமாக வேலை முடியணும்னு சொன்னால் ஸ்பீடை கூட்டி போட்டு வேலை செஞ்சு முடிச்சிடுவோம். இதுதான், அப்படியெல்லாம் இல்லை. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் சில ஸ்க்ரூ வந்து சாஃப்டான ஸ்க்ரூவும் வரும், சில ஹார்டான ஸ்க்ரூவும் இருக்கும். நாங்கள் சாஃப்டான ஸ்க்ரூவுக்கு வந்து ஸ்பீடை அதிகமாக வச்சு, அதாவது ஸ்பீடு கியரில் வச்சு 2வது கியர்லையோ இல்லை ஸ்பீடில் அதிகமாக வச்சு நாங்கள் ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரூ வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் அதாவது அந்த நாங்கள் அதிகமான டார்க்கை கொடுத்து அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணி கொண்டிருக்கும் போது அந்த ஸ்க்ரூவோட சாஃப்ட்னஸ் வந்து பழுதாகும். அதாவது அந்த மேற்புறத்தில் பார்க்க தெரியும் அது ஸ்க்ரூ வந்து டேமேஜ் ஆகும். அதை அப்புறம் ரிமூவ் பண்ண இல்லாத கட்டத்துக்கு நல்ல இதுக்கு நாங்கள் எங்களுக்கு என்ன ஃபோர்ஸில் தேவையோ, அதாவது என்ன ஸ்க்ரூ பாவிக்க போகிறோமோ, கொஞ்சம் ஹார்டான ஸ்க்ரூன்னு சொன்னால் நாங்கள் ஸ்பீடெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துகிற பிரச்சனை. ஃபஸ்ட்டு அந்த ஸ்க்ரூ இல்லை பிளாஸ்டிக்கில் கொழுவுற ஸ்க்ரூவை கொழுவும்போது நாங்கள் அந்த ஸ்பீடை வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதுக்கு தான் 2 கியர் செட்டிங் தந்திருக்கு. அடுத்தது இதில் ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ஸ்விட்சஸ் தந்திருக்கு. இது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஸ்க்ரூ டைட் பண்ணுறதுக்கோ இல்லை லூஸ் பண்ணுறதுக்கோ தான் இந்த செட்டிங்ஸை பாவிப்போம். அடுத்தது கொஞ்சம் முக்கியமானது என்னென்னு சொன்னால், இந்த லைஃப் லாங் இது வரணும்னு சொன்னால் இந்த பேட்டரி வந்து லைஃப் லாங் பாவிக்கணும். நாங்கள் பேட்டரி இதில் என்ன பேட்டரி தந்திருக்கோன்னு சொன்னால் லித்தியம் அயன் பேட்டரி தான் தந்திருக்கிறாங்க. லித்தியம் அயன் பேட்டரி நல்லதாக இருந்தாலும் நாங்கள் அதில் பேட்டரி லோ வந்து அது வேலை செய்யாமல் நின்ற பிறகு சார்ஜ் போடுறதை விட இதில் பேட்டரி இண்டிகேஷன் தந்திருக்கு. இந்த பேட்டரி இண்டிகேஷனை பார்த்து நாங்கள் அதில் சார்ஜை கொழுவி அதனை பார்த்து அந்த பேட்டரியோட மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பார்த்தோம்னு சொன்னால் இந்த பேட்டரி வந்து லாங் லைஃப் பாவிக்கும். பேட்டரி லாங் லைஃப் பாவிக்கிறதால ட்ரில்லும் நீண்டலாக தான் பாவிக்கும். லாஸ்ட்டாக மிக முக்கியமாக உண்டு, நாங்கள் என்ன கோட்லெஸ் டிரைவ் ரில்லர் வேண்டினாலும் அதோட கெப்பாசிட்டி என்னென்னு பார்த்து தான் அதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ சில பேர் அதில் 24 வோல்டேஜ் இல்லாட்ட 18 வோல்டேஜ் 12 வோல்டேஜாக இருந்தாலும் மேக்ஸிமம் ட்ரில் கெப்பாசிட்டியை தந்திருப்பாங்க. இப்போ ட்ரில் கெப்பாசிட்டின்னு சொன்னால் இப்போ பூட் ஸ்டீலில் எவ்வளோ கெப்பாசிட்டியில் ஹோல் போடலாம், பூட்டில் எவ்வளோ ஹோல் போடலாம்னு சொல்லி அதில் இருக்கும். அதை விட நாங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது அதுக்கு ஓவர் ப்ரெஷராக தான் இருக்கும். ஓவர் ப்ரெஷர் ஆகும்போது அதுக்குள்ளே இருக்கிற கியர் வீலுகளோ இல்லை கியர் மோட்டர்ஸோ பழுதாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ இந்த பாக்ஸில் தந்திருக்கிறாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டீலுக்கு 10 mm, பூடுக்கு 22 mm தந்திருக்கு. இதுதான் லெவல் அண்ட் இல்லை, இதை விட நாங்கள் குறைய பயன்படுத்துகிறது பெட்டர்.
இதை விட நாங்கள் கூட பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் நெடுக கூட பயன்படுத்தாமல் ஒரு அளவு இப்போ அவசரத்துக்கு கொண்டு கோட்டை ஆகணும் ஒரு 12 mm வேண்டாம் அதில் போடுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் இது நாங்கள் தொடர்ந்து இதில் ஒரு 50 mm ஸ்டீலில் பயன்படுத்த போகிறோம்னு சொன்னால் அது இதில் பயன்படுத்த இல்லாமல் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.